நான் இன்னைக்கு ஒரு பெரிய தப்பை செய்ய இருந்தேன் அத்தை. ஏற்கனவே நஷ்டத்துல இருந்த நம்ம கம்பெனி அதையும் தாண்டி இப்போ ஒரு பெரிய மீள முடியாத நஷ்டத்துக்கு கொண்டு போக இருந்தேன். ஆனா நல்ல வேலையா அப்படி எதுவும் நடக்காம தப்பிச்சிட்டோம் அத்தை. இது எல்லாம் தெய்வத்தோட செயலா இல்ல நீங்க செஞ்ச புண்ணியமான்னு எனக்கு தெரியல. ஏதோ ஒரு சக்தி தான் கடைசி நேரத்துல நம்மளை இதுல இருந்து காப்பாத்தி இருக்கு. இவ்வளோ பெரிய ஆர்டர் திடீர்னு நமக்கு கிடைச்சதும் அதை எப்படி சரியா பண்றதுன்னு தான் யோசிச்சனே தவிர அதுக்கு பின்னாடி எல்லாம் சரியா இருக்கான்னு பார்க்க தவறிட்டேன் அத்தை. ஆனா பவி இருக்காளே, சின்ன பொண்ணா இருந்தாலும் இந்த விஷயத்துல ரொம்ப பக்குவமா நடந்துக்கிட்டா. அதான் எனக்கு ஆச்சரியமா இருக்கு. நாங்க அந்த நகையை கேட்டு எவ்வளவோ அழுத்தம் கொடுத்தோம். அவ உங்க சம்மதம் கிடைக்கலன்னு சொல்லி அதை கொடுக்க மறுத்துட்டா. அது மட்டும் இல்ல அத்தை, பாட்டி சம்மதம் கொடுக்கலன்றப்ப அந்த ஆர்டர்லயே ஏதோ ஒரு ஆபத்து இருக்கலாம் சித்தப்பா, நீங்க அதை பத்தி யோசிக்கவே இல்லைன்னு என்கிட்ட சொன்னா. அவ சொன்னது எவ்வளவு உண்மைன்னு எனக்கு அப்ப புரியல அத்தை. இப்பதான் புரியுது. நீங்க எழுந்து வர முடியலன்னாலும் நம்ம கம்பெனிக்கு வந்த ஆபத்துல இருந்து நீங்க காப்பாத்திட்டீங்க அத்தை. ரொம்ப நன்றி அத்தை. இது எதையுமே புரிஞ்சுக்காம பணத்தை ஏற்பாடு பண்ணணுன்ற தவிப்புல நான் பவிய கூட ரொம்ப திட்டேன் அத்தை. இனிமே என் மூஞ்சிலே முழிக்காதன்னுட்டு. அதை கேட்டு அவ எவ்வளவு தவிச்சு போயிருப்பான்னு எனக்கு இப்பதான் புரியுது அத்தை. நான் உடனே பவிய பார்த்து நான் செஞ்ச தப்புக்கு, நான் சொன்ன வார்த்தைக்கு எல்லாத்துக்குமே மன்னிப்பு கேட்கிறேன் அத்தை. அவ மட்டும் அந்த நகையை கொடுக்க மாட்டேன்னு உறுதியா இல்லாம போயிருந்தா இந்நேரம் ப்ரொடக்ஷன் ஆரம்பிச்சு அது நமக்கு பெரிய நஷ்டமாயிருக்கும். இன்னொரு தடவை இப்படி ஒரு விஷயத்த நான் நடக்க விட மாட்டேன் அத்தை. இது நான் உங்களுக்கு கொடுக்கிற வாக்கு. அதே மாதிரி இனி எந்த சூழ்நிலையிலையும் பவி மனசு கஷ்டப்படுற மாதிரி ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேன் அத்தை. இது சத்தியம், இது சத்தியம் அத்தை. நான் இப்பவே போய் பவிய பார்த்து நடந்த எல்லா விஷயத்துக்கும் மன்னிப்பு கேட்கிறேன். பவிய பத்தி எனக்கு தெரியும். என் மேல அவளுக்கு வருத்தம் இருந்தாலும் என் மன்னிப்பு அவ ஏத்துப்பா. முதல்ல நான் பவிய பார்த்து பேசுறேன் அத்தை. வரேன் அத்தை. பவி